அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த நண்பர்களே, வெல்கம் டு எக்ஸ்ப்ளோர் விட்னஸ். இந்த காணொளியினூடாக அண்மையில் டிசம்பர் விடுமுறையில் நார்த் டெவோனுக்கு ஒரு பயணத்தை மேற்கொண்டிருந்தோம். குளோவெலிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஹார்ட்லேண்ட் குவே என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு வாகனத்தில் சென்று அங்கிருந்து சில மலைகளை தாண்டி கரடு முரடான பாதை வழியே செல்லும் போது காதுகளுக்கு இனிமை அளிக்கக்கூடிய அருவி சத்தத்தை கேட்டுக்கொண்டே கண்களுக்கு விருந்தளிக்கும் அந்த சன்செட்டினுடைய அழகை பார்த்து ரசித்து கொண்டே ஸ்பெக்ஸ் மேல் மவுத் என்ற அழகான வாட்டர்ஃபாலை காண்பதற்காக நாம் சென்ற அந்த சுவாரஸ்யமான பயணத்தை தான் இந்த காணொளியினூடாக உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றோம். எனவே வீடியோவை முழுமையாக பார்ப்பதோடு என்னுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்தில்லாவிட்டால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்கள் என்று அன்பாக வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரின் நிசாம்டி. அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் நண்பர்களே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் இப்போ போகிற இடம் வந்து ஒரு அழகான பியூட்டிஃபுல் வாட்டர்ஃபாலை பார்க்கக்கூடிய ஒரு இடம். இது வந்து ஹார்ட்லேண்ட் குவேன்னு சொல்லக்கூடிய இடத்துல போய் பார்க் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் போகிறோம். இந்த போகக்கூடிய பாதைகள் எல்லாம் பார்க்குறதுக்கு மிகவும் அழகான ஒரு பாதை. ரெண்டு பக்கமும் புஷ்களோட நடுவில் ஒத்தையடி பாதை மாதிரி ஒரு வாகனம் மட்டும் போகக்கூடிய சிறிய பாதை. அதில் தான் நான் இப்போ போய் கொண்டிருக்கிறேன். சுபஹானல்லாஹ், நல்ல ஒரு சட்டங்களை பார்க்கலும் நினைக்கிறேன். இன்ஷாஅல்லாஹ் இன்றைக்கி ஹார்ட்லேண்ட் குவேக்கு போகிறோம். வாட் அன் அமேசிங் பிளேஸ். கைஸ், ஓடிவாங்க. நாங்கள் இப்போ அந்த வாட்டர்ஃபாலை நோக்கி போய்த்து கொண்டிருக்கிறோம். பாப்போம், வாட்டர்ஃபாலை சன்செட்டோடு சேர்த்து உங்கள் கண்களுக்கு விருந்தாக இந்த காணொளியில் முடிஞ்சால் தர ட்ரை பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து வீடியோ பாருங்கள். கவனமாக பார்த்து வாங்க ராஜா. அந்த சேர்களிக்கு நடக்கக்கூடிய பாதை வந்து மிச்சம் டொப்புக்கு எல்லாம் கிளைம் பண்ணுறதுக்கு இல்லை, கொஞ்சம் கூலாக நடக்கக்கூடிய ஒரு பாதை தான். கொஞ்சம் கல்லுகளை போடப்பட்டிருக்குது வழுக்காமல் இருக்கிறதுக்கு, சேர அமைக்கிறதுக்கு. பாதை செய்ய வழியில் வாட்டர்ஃபாலை பார்க்கணும். Nice, Navid, how is it? So far so good. Huh?
இங்கே பாரு என்ன பிள்ளை இல்லாமல் எப்படி மலைகள் ஓய்வதில்லைன்னு ஓயாமல் அடித்து கொண்டிருக்குது சுபஹானல்லா கண் கொள்ளா காட்சிகள் மாஷா அல்லாஹ் சன்செட் ஆக முந்தி நாங்கள் நடந்து போகிறோம் போய் வாட்டர்ஃபாலையும் சன்செட்டையும் பார்த்தாகிறோம் இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் அநேகமாக அந்த வாட்டர்ஃபால் இந்த மலைகளுக்கு பின்னால் தான் இருக்குது இந்த மலைக்கு பின்னால் தான் இருக்குது ஹலோ have you been to the waterfall? Yeah, very nice. Was it good? Very Good, yeah. Worth it to walk? Nah, 20 minutes. 50. From here for 20 minutes? Another 10-15 minutes. All right. Yeah, not far. Okay, thank you. சின்ன ஒரு அருவிக்கு நடுவில் ஒரு சின்ன ஒரு ஃப்ரிட்ஜ் உண்டு பார்த்தாங்க பார்த்து வாங்க ஆமாம் ஐயா ஹலோ ஹாய் ஒரு சின்ன ஒரு அருவி போகுது சுத்தமாக இந்த மலையை சுற்றி ஒரு சின்ன ஒரு அருவி போகுது இந்த அருவியோடு இருக்கக்கூடிய இந்த பாதை வழியாக தான் நாங்கள் போகிறோம் மா புல்லு வழுக்கும் ஓடப்படா பார்த்து வாங்க இனி சேர்த்து கசம் இந்த ஓரத்தால் வாங்க நவீத் நுரேஷ் இந்த ஓரத்தால் வாங்க இந்த ஓரத்தால் புல்லால் வாங்க இப்போ சரியான சேத்துக்குழி தான் வந்துட்டோம் இந்த இது தான் கொஞ்சம் கஷ்டமான கந்து கொண்டு வருது இதை தாண்டி தான் வாட்டர்ஃபால் காணும்னு நினைக்கிறேன் Come on, Naveed. Come on. Nurais, come on. Faster, Nurais. Come on. Yeah, you can. Yes. Come on, Naveed. Yes. How was it? Lovely. It's lovely. Lovely. Worth to walk there, yeah? If you just go up to the top of the hill, you'll see it. Okay. But you're better off walking down and getting closer. How far from there? Another 5 minutes? Oh, 5 minutes. 5 minutes, yeah. 5 minutes. So where are you Just go coming down. from? And we live in Devon. Devon, yeah. We are from Leicester. From East Midland. Okay. Have a nice time. And you? இன்னொன்று இழுத்துட்டு வாரது ரேஸ் இல்லை கொஞ்சம் முடக்கம்தான் என்றாலும் இந்த வின்டரில் இந்த கூதல் டைமில் இது ஒரு நல்ல ஒரு உண்மையிலுமே உடலுக்கும் நல்ல ஆரோக்கியம் அதே மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி ஹைக்கிங்கால் பண்ணுறது வெரி ஹெல்த்தி என்னோடய இம்யூன் சிஸ்டத்துக்கும் வெரி குட் என்னென்னா இந்த லைட்டாக இந்த சில் காற்றுல இது நடக்கிறது பாடிக்கு வந்து கொஞ்சம் இம்யூன் சிஸ்டத்துக்கு வந்து மிச்சம் நல்ல கேள்விப்பட்டேன் Mashallah. Sun is getting down and down. So வந்துட்டோம் ஸோ வாட்டர்ஃபாலும் சன்செட்டையும் ஒரு அளவுக்கு கண்களால் காண முடிகிறது சரி நீ அருகில் சென்று பார்ப்போம் ஓ மை காட் நெவர் அன் ஈஸி ஒன் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மைல் தூரம் ஆல்மோஸ்ட் நாங்கள் 1.25 மைல்ஸ் வந்துட்டோம் இந்த கடைசி கட்டம் கொஞ்சம் கஷ்டமானதாக தான் இருக்கும் Anyway, let's do it. You are really quick, man. Come on, Nurais. Now pallam. Look, Nurais. Come on, Navi, come on. Adi. So we done it in half an hour. Come. Coast Guard வராங்க. Come on. என்னமோ ஒரு சின்ன ஈவெண்ட்டுக்கு பெரிய ஜீப்பெல்லாம் வருது இதுக்கு நார்மலாக ப்ரைவேட்டாக எங்களுக்கு நான் வரையிலாது இந்த பாருங்கள் ரோட்டில் கண்டிஷனை பாருங்கள் வந்து எங்கேயா புதஞ்சா கேஸ் பாருங்கள் திருப்புற இடங்களும் இல்லைங்க சுபஹானல்லாஹ் வந்துட்டோம்
Come on, Nidais. Look at that, beautiful, isn't it? Wow. See what a beautiful achievement we have done. Wow, Nidais. Subhanallah. Subhanallah.
extension only போகுது. Hello, young man. How was it? The waterfall? Huh? Was it good? Just good or fantastic? Mama? Ramadan moon. Ramadan moon. No, it's about maybe third crescent. Mashallah. Hope you guys enjoyed the video. Bye for now.